பிள்ளைகளா, என்ன நீ மட்டும் கிளாஸில் இருக்கீங்க? மிச்ச எல்லா பிள்ளைகளும் எங்கே போயிருக்காங்க? எல்லாரும் ஆனுவல் டே டான்ஸ் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க மிஸ். நீங்கள் 3 பேர் போக வேண்டியதானம்மா? போய் சேர்ந்து ஆட வேண்டியதானே? நாங்கள் தான் மிஸ் ஆடியன்ஸ், வேறு எதுலேயுமே நாங்கள் கலந்துக்க மாட்டோம். போய் வேடிக்கை மட்டும்தான் பார்ப்போம். இதான் எங்கள் பழக்கம். எதுலேயும் கலந்துக்காததுக்கு இப்படி ஒரு சக்கா. எதுனாலும் நம்ம கலந்துக்கணும் பிள்ளைகளா, அப்போ தான் நம்மளும் நல்லா இருப்போம். நம்மக்கிட்ட இருக்க திறமைகளை வெளிப்படும். என்ன நான் சொல்கிறது? அடுத்த தடவை கலந்துக்கிறோம் மிஸ். நாங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறோம். நீ தான் அந்த புதுசாக சேர்ந்த பிள்ளையாம்மா? யாரு கூடயும் சேராம தனியாக உட்காந்துருக்க? ஆமாம் மிஸ், எனக்கு எப்பயும் கூட்டமாக இருக்கிறது பிடிக்காது. அதான் நான் எப்பயும் தனியாகவே உட்காந்துருப்பேன். இங்கே பாருடி இவளை எப்படி சீன் போடுறான்னு. நம்ம மிஸ்ஸுக்கிட்டே இவ்வளோ மண்டையாக பேசுகிறேன்னு பார்த்தியா? சரியான ஆல்ரெடி இவட்ட பார்த்து தான் வச்சுக்கணும். அவளே பார்க்க காமெடி பீஸ்மான்னு இருக்கா, அவளை போய் ஏண்டி இப்படிலாம் சொல்கிற? சரி பிள்ளைகளா, எவ்வளோ நேரம் தான் அப்படி அமைதியாக உட்காந்துருப்பீங்க? யாராவது பாடுங்க, ஏதாவது பாட்டுக்கு டான்ஸ் ஆடுங்க, நானும் பார்ப்பேன்ல. மிஸ், நான் நல்லா பாடுவேன் மிஸ், பாடட்டான்? இப்போ தான்ப்பா எல்லாரும் கூட மிங்கிள் ஆகிற மாதிரி வந்திருக்க. பாடு, ஒரு நல்ல பாட்டாக பாடு, எல்லாரும் கேட்போம். இவ வாய்ஸே கீச்சுன்னு இருக்கு. இவ எப்படி தான் பாட போகிறாளோடி? சரி, பொழுது போகாம தானே உட்காந்துருக்கோம், அவளாவது பாடட்டா, அதையாச்சும் கேட்போம். ரெடி 1 2 1 2 என்ஜாய் மீ. வாங்கோ வாங்கோ ஒன்றாகி அம்மாடி அம்மாடி இந்தா அம்மாடி. ஆஹா, இந்த பிள்ளைய பாட சொல்லி ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோ? எப்படி அதை நிப்பாட்டுறது? ரொம்ப தலைவலியாக இருக்கே. நான் அதுக்கப்புறம் என்னம்மா, பாட்டை மறந்துட்டியா? பரவாயில்ல விடுமா, பாடின வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. மிஸ், நான் மறக்கல, இருங்க. அப்போதான் சங்கதி ஸ்ருதி எல்லாம் கரெக்டாக வருது. இப்போ போய் பாட சொல்கிறீங்க, இருங்க மிஸ், நான் பாடுறேன். நான் 5 மரம் வளர்த்தேன், அழகான தோட்டம் வச்சேன், தோட்டம் செழிச்சாலும். போதுண்டி, இதுக்கு மேலே அவளை பாட விட்டோம் நம்ம காது கிழிஞ்சிரும். கையை தட்டி அவளை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைப்பாவா? ஆமாம்மா, ஆமாம், நீ ரொம்ப நல்லா பண்ண. எல்லாரும் அவள் கை தட்டுக்கம்மா. ரொம்ப நன்றி மிஸ்.